அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி மாடி தோட்டத்தில் அது மக்காசோள கருது முதல்ல காமிச்சிருந்த வீடியோவில் இப்போ பார்த்திங்கன்னா அது நல்லா விளைஞ்சிருச்சு. அதை அறுவடை பண்ணிடலாம். இது எப்படி விளைஞ்சிருக்குன்னு பார்க்கலாம். நல்லா விளைஞ்சிருக்குங்க. இப்படி சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். நல்லா பாருங்கள், சோளம் நல்லா விளைஞ்சி நல்லா இருக்குது. இது கொஞ்சம் சின்ன கருதாக இருக்குது. நம்ம மாடி தோட்டத்தில் விளைஞ்ச மக்காச்சோளங்க இன்னும் கொஞ்சம் கருது இருக்குது. அதை இன்னொரு நாளைக்கு பறிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.